வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் ஏற்கனவே ஒரு இடம் கேட்டிருந்தார். என்னென்னா, ஆம்பிளிஃபையரில் வால்யூம் வந்து சுத்தமாக குறைக்கும் போது ஹம்மிங் வருது, வால்யூமை கூட்டினோம்னா ஹம்மிங் இருக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதே சேம் கம்ப்ளைண்ட்டு இந்த ஆம்பிளிஃபையரில் எனக்கு வந்துச்சு. அதை நான் எப்படி சரி பண்ணேன்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வால்யூம் வந்து உங்களுக்கு சுத்தமாக குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்பீக்கரில் உங்களுக்கு இந்த மைக்கை வச்சு காட்டுற பாருங்க. இந்த ஸ்பீக்கரில் உங்களுக்கு இந்த மைக்கை கிட்ட வச்சு காட்டுற பாருங்க. இந்த சவுண்டு கேட்குதா? இந்த சவுண்டு வந்து ஹம்மிங் சவுண்டு லேசாக வருது. இப்போ இந்த ஹம்மிங்கை எப்படி நான் சரி பண்ணேன்னா, இப்போ இந்த போர்டை பொறுத்தளவுக்கு இது வந்து எஸ்டிகே 2.1 ஆம்பிளிஃபையரு ஆடியோ போர்டு. இப்போ இதில் என்னென்னா, இந்த ட்ராக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிஸாக போட்டிருக்காங்க. அதனால் என்ன நடந்திருக்குன்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம கிரவுண்டு பார்த்து வைக்கிறோம்ல, இந்த பவர் சப்ளைலேருந்து அந்த ட்ராக்கே பார்த்திங்கன்னா சும்மா பிரிஞ்சுட்டு வந்துருச்சு. அந்தளவுக்கு ட்ராக் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இந்த இடத்துல கிரவுண்டு கொடுத்துருக்கோம்ல, இந்த கிரவுண்ட்லேருந்து இந்த ட்ராக் மூலமாக இந்த கிரவுண்டு இந்த ஐசி வரையும் போகும் பார்த்தீங்களா, அது ரொம்ப ட்ராக் ரொம்ப மெல்லிஸாக இருக்கனால தேவையான அளவுக்கு கிரவுண்டு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கல. அதனால தான் இந்த ஹம்மிங்கே வருது. இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த லாஸ்ட்டு கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அந்த கிரவுண்டு எண்டு முடியுது. அதுலேருந்து ஒரு 1 ஸ்கொயர் வயர் எடுத்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அதை எடுத்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு கிரவுண்டு இன்புட் கொடுத்துருக்கோம்ல பவர் சப்ளைலேருந்து, அந்த இடத்துல நான் இதை டச் பண்ணுறேன். டச் பண்ணோன்னா அந்த ஹம்மிங்கே இல்லை, எடுத்தால் இந்த ஹம்மிங் வருது. இப்போ நான் இந்த ஸ்பீக்கர்கிட்ட இந்த மைக் வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த எர்த்து வேற கனெக்ஷன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து கனெக்ஷன் பண்ணாமல் இருக்குது, அந்த ஹம்மிங் வருது. இப்போ நான் டச் பண்ணுறேன் பாருங்கள், அந்த கிரவுண்டை, அந்த ஹம்மிங் குறைச்சிச்சு பார்த்தீங்களா. பவர் சப்ளை கிரவுண்டில் டச் பண்ணோன்னா அந்த ஹம்மிங் இல்லை. இப்போ நம்ம இதே இடத்துல இந்த வயரை அப்படியே பற்ற வச்சிட வேண்டியதான். பற்ற வச்சிட்டோம்னா அந்த ஹம்மிங் ப்ராப்ளம் இருக்காது. இதை உங்களுக்கு தகவல் சொல்கிறக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.